ஹாய் ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் லண்டன் பாஸ்கர், லண்டன்லேருந்து கிடைக்கிறேன். இன்றைக்கு நான் தான் கண்ணாடிக்கு பிறகு ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் போட போகிறோம். நான் வீடியோ எடுக்கும்போது நீங்கள் பார்ப்பீங்க அது என்ன வீடியோன்ட்டு. அதான் அந்த வீடியோ ஒரு வித்தியாசமான வீடியோ தான் எடுக்க போகிறேன். இந்த வீடியோவை இன்றைக்கு தான் யாராவது நீங்கள் முதலாக நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நிற்கும். மக்களே, என்ன வீடியோ நான் உங்களுக்கு காட்ட போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் நாங்கள் தெரிந்து கொள்வோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, உங்களுக்கு முன்னோக்கி இருக்குது அந்த சாமான். இதை தான் அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு மெஷின் ஒன்று வாங்கினா பிஸ்னஸ்க்காக வந்துட்டு அந்த சின்ன நான் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிப்பேன்றது தான் நான் இந்த பொருளை வாங்கியிருக்கிறேன். இது எனக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா மேற்கொண்டு பெருசாக செய்யலாம். அந்த பிஸ்னஸுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்க. வாங்க உடைச்சிருந்த பொருள் என்னன்றதை நாங்கள் பார்ப்போம். இது வந்து நான் வந்து அமேசானில் தான் வாங்கினேன். கிட்டத்தட்ட நான் டெலிவரி பண்ணி நான் அது ஆர்டர் கொடுத்து ஒரு மாதத்துக்கு வந்து எனக்கு வந்தது. இது வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் இருக்குங்க. உங்களுக்கு காட்டி இதை உடைப்போம்ன்றதுக்கு வேண்டி தான் நான் உடைக்காமல் வச்சுருந்தேன். உங்களோட சேர்ந்து நானும் உடைச்சி நானும் பார்த்து உங்களுக்கும் காட்டுவோம். வந்துருச்சு மக்களே, வந்துருச்சு. பார்த்தீங்கன்னு சொன்ன ஒரு கேபிள் கொண்டு வந்துருக்காங்க, அந்த கரண்ட் போடுறது அந்த மெஷினுக்கு எனக்கு. ஓகே, அந்த பொருள் நான் தூக்க பொருள் மக்களே. கீழே வைப்போம். இதில் கனவிதமான ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ப்ரஷ் இருக்குது, இந்த கணக்கு சாவிகள் வச்சுருக்குறாங்க, வேறு கத்தி இருக்கு நினைக்கிறேன். அதுக்குரிய இது கத்தி போல இருக்குது. இந்த ரெண்டு பிளேட் தந்துருக்குறாங்க. அதுக்குரிய சாமான்கள் இதெல்லாம் தான் அதுக்குரிய சாமான். இதை தொடர்ந்து நம்ம உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குது இதுதான் நான் சொன்ன அந்த மெஷின். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை அப்படியே திறந்துட்டு காட்டி நான் அப்படி காட்டிட்டு தான் நாங்கள் லூஸ் ஆக்குறோம். இது ஓகே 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 இதுதான் மிஷின். இதுக்கு வந்து ஒரு அரிசட்டும் தாராங்க. இங்கே வேறு அரிசட்டு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 3 பிளேட் வந்துருக்கலாம். இதெல்லாம் நான் ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ண போகிறேன். இதை வச்சு தான் இங்கே வரீங்களா? அப்போ நாங்கள் இதுதான் நான் ஸ்விட்ச் போடுற அந்த சிஸ்டம் இருக்குது. என்னோட தெரியல. இது வந்து இந்த லோக் வந்து நாங்கள் வந்து இப்போ அரைக்கிறான்னு சொன்னால் அதுக்குள்ளே போட்டுட்டு இதை
இப்படி லொக் பண்ணி விட்டுட்டு தான் நாங்கள் அரைக்கணும். இந்த ஆப்டர் நாங்கள் இதை அரைச்சி முடிஞ்ச பிறகு நாங்கள் வந்து இதை எடுத்து இப்படி கொட்டுறோம். ஓகே மக்களே, இனி அடுத்தது நான் வந்து உங்களுக்கு வந்து நான் இதை எப்படி நான் அரைக்கிறது, என்ன மாதிரி அரைக்கிறது, நான் இது என்ன செய்ய போகிறேன்றதை நான் காட்டுறேன். வேணாண்டா உங்களுக்கு அந்த மெஷினில் வந்து நான் வந்து அரைச்சி காட்ட போகிறோம். அதனால் நான் 2 மணி நேரமாக ஊற போட்ட சிவப்பரிசி இருக்குது. இது வந்து 1 கிலோ கொள்ளக்கூடிய இந்த இது ஒரு மெஷின், 1 கிலோ கொள்ளக்கூடிய மெஷின். அதுக்குள்ள தான் நான் போட்டு உங்களுக்கு நான் அரைச்சி காட்ட போகிறேன். நான் கழுவியெல்லாம் ரெடியாக பண்ணிட்டு ரைஸும் 1 கிலோ, இப்போ நான் எல்லா ரைஸும் 1 கிலோ ரைஸ் போட்டுட்டேன். இதை மூட போகிறேன். இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். இதை நீங்கள் மூடி போட்டு தான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இல்லாட்டி அது சரியான மிஷின் ஃபாஸ்ட். அதால் இங்கே வரும் இது எப்படி சேஃப்டி வெரி இம்பார்ட்டன்ட். போட்டுட்டு கனெக்ட் பண்ணி போட்டு இந்த இதை கனெக்ட் பண்ணி ப்ளாக் பண்ணிட்டு ஓகே. அதுக்கு பிறகு இந்த இது நீங்கள் பார்க்கணும். இது நல்லா ஃபிட் பண்ணிட்டு தான் நாங்கள் ஆன் பண்ணணும். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி போட போகிறேன். அந்த மாவு வந்து கொஞ்சம் அடிக்கிறது. நான் பார்க்க போறேன். அதுபோல இந்த கீழே இந்த ஜெலோ கலர் இருக்கோ, இதை நீங்க ஃபுல் டைட் பண்ணி போட்டு தான் நீங்க இதை ஓபன் பண்ணணும். பாத்தீங்களா தொட்ட பேன்? ஆமா, ஒட்டியே தடவையில் சூப்பரா வந்துச்சு. இங்க மா வந்துருச்சு, சூப்பர். அந்த மாதிரி நான் நினைக்கிறேன். இது வந்து நான் ஒரு 5 மினிட்ஸ் கூட இல்லை நான் இதை அடிக்க தொடங்கி, அவ்வளவு பர்ஃபெக்டா எங்களுக்கு வந்திருக்கு. ஓகே மக்களே, இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்ல சாமான், எனக்கு என்னால் வாங்கணும்னு ஆசை. இது வந்து அரிக்க கூட தேவையில்லை. ஒரே இதில் அரைச்சி மாவாக்கிடுது. பார்த்து பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கி நீங்கள் ஃபைனல் மாறு அன்றைக்கு